பருவ மாற்றத்தால் நாட்டில் பெய்து வரும் கனமழையும் அதனால் ஏற்பட்டிருக்கும் வெள்ளமும் பெரும்பாலான மாநிலங்களில் மக்களை பாதிப்படைய செய்துள்ளது. அதில் ஜோஹர் மாநில வெள்ள நிலவரத்தை நேரில் கண்டறிய பரிணாமா முற்பட்ட போது அங்குள்ள மக்களுக்கு மனிதநேய உதவிகளை வழங்கி வரும் எஸ் வேலாயுதம் என்பவரின் மனிதாபிமான மனமும் குணமும் சேர்ந்தே பதிவு செய்யப்பட்டது. வெள்ளத்தால் தாமும் பாதிக்கப்பட்டிருந்த போதிலும் இயன்றவரை பிறருக்கு உதவ வேண்டும் என்ற இவரது மனப்பாங்கு பரிவுமிக்க மலேசியா என்ற ஸ்லோகத்திற்கு அர்த்தம் சேர்த்துள்ளது. ஜோஹரின் கோத்தா திங்கி பகுதியில் உள்ள தாமான் கோத்தா ஜெயா எனும் இடத்தில் வசிக்கும் 45 வயதுடைய வேலாயுதம் குடும்பத்தினரும் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று அப்பகுதியில் வெள்ள நீர்மட்டம் முழங்கால் வரை உயர்ந்ததால் அங்குள்ள மக்கள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கியதாக செம்பனை நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிந்து வரும் வேலாயுதம் தெரிவித்தார். இதனால் தமது தாயையும் பிள்ளையையும் உறவினர் வீட்டில் பாதுகாப்பாக தங்க வைத்துவிட்டு இங்கு தம்மால் இயன்ற உதவிகளை அந்த சுற்று வட்டார மக்களுக்கு அவர் செய்து வருகின்றார். வீடுகளில் வெள்ளம் புகுந்து மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதால் தேவையான உணவுகள், துணிமணிகள் போன்றவற்றை வழங்கி அங்குள்ளவர்களின் அடிப்படை தேவைகளில் சிலவற்றை பூர்த்தி செய்ய வேலாயுதம் உதவி வருகின்றார். வீடியும் பாத்துக்கிறோம், மக்களையும் பாத்துக்கிறோம். ஏன்னா நம்மளால முடிஞ்ச உதவி செய்யறோம். நானும் வந்து பொருந்தங்கான செய்யறேன். அரிசி அப்புறம் ரொட்டி எல்லாம் வண்டியில் வச்சுருக்கேன். முதல் கொண்டு டேவன் கொடுத்து அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இம்மூறு இடம் இருக்குது, அங்கே மொத்தமாக கொடுத்தா தான் அவங்க எடுத்து செய்வோன்னு சொன்னாங்க. அதனால் வந்து நான் என்ன பண்ணேன், திருப்பி எடுத்து போக சொல்லிட்டாங்க. வண்டியில் ஜாமான் இருக்குது, ஆனால் நான் கண்டிப்பாக ஜாமான் கொடுப்பேன் எல்லாத்துக்கும் போயிட்டு. கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக இதுபோன்ற மனிதநேய உதவிகள் வழங்குவதில் ஈடுபட்டு வரும் வேலாயுதம் கோவிட் 19 காலகட்டத்திலும் அதனை தொடர்ந்ததாக தெரிவித்தார். இன மதம் பேதங்களை கடந்து மக்களுக்காக அவர் நீட்டும் இந்த உதவிக்கரம் அப்பகுதியைச் சேர்ந்த சிலருக்கு தூண்டுகோலாக அமைந்ததில் தற்போது கூட்டு முயற்சியாக இந்த உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன.